பண்ணது? உனக்கெல்லாம் அடி இல்லைடா சிட்டு. ஏன் இப்படி பண்ணுவ? ஏன் இப்படி பண்ணுவ? சொல் பேச்சே கேட்க மாட்டியா? சொல் பேச்சே கேட்க மாட்டியா? சொல் பேச்சே கேட்க மாட்டியா? ஏன் இப்படி பண்ணுவ? அடி வாங்க போற பாரு நீ என்கிட்ட. நீ எனக்கு ஒன்றும் கட்டி பிடிச்சி எனக்கு சமாதானப்படுத்த வேணாம். கை கொடு. குட் பாய். உட்காரு சிட்டு, உட்காரு உட்காரு உட்காரு. சரிடா, நீ குட் பாயா பார்க் பண்ணல. இந்தா பிஸ்கெட். நோ சிட்டு, நோ சிட்டு, நோ நோ நோ. ஓகே.